2 பேர் ஒரே நாளில் மீன்பிடிக்க கற்றுக்கொள்ள முடிவு செய்தனர். ஒருவன் ஒரு அடிப்படை கம்பியை எடுத்துக்கொண்டு நேராக குளத்திற்கு சென்றான். முதல் வாரத்தில் அவனுக்கு மீன் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் ஒவ்வொரு தவறிலிருந்தும் அவன் கற்றுக்கொண்டு முன்னேறிக் கொண்டே இருந்தான். இரண்டாவது நபர் முயற்சி செய்வதற்கு பதிலாக மீன்பிடித்தல் பற்றி அனைத்தையும் கற்றுக்கொள்ளத் தொடங்கினார். புத்தகங்களை படிப்பது, வீடியோக்களை பார்ப்பது என அனைத்தையும் செய்தார். சில வாரங்களுக்கு பிறகு முதல் நபர் ஏற்கனவே மீன் பிடிக்க தொடங்கிவிட்டார். இரண்டாவது நபர் இன்னும் தயாராகிக் கொண்டிருந்தார். இதை போல நம் வாழ்க்கையில் சிலர் வெற்றி பெற முடியாததற்கான காரணம் எப்போதும் சரியான நேரத்துக்காக காத்திருப்பதால் தான். எனவே காத்திருக்காமல் இன்றே தொடங்குங்கள். முன்னேறும் போது எல்லாமே தானாக கற்றுக்கொள்ளுவீர்கள். சில நேரங்களில் நீச்சல் கற்றுக்கொள்வதற்கான சிறந்த வழி தண்ணீரில் குதிப்பதுதான்.